பாயில் பண்ணி சேர்ந்து மிக்ஸ் பண்ணி குடிங்க. இதுதான் கவுளி கஷாயம். ஃபீவருக்கு ரொம்ப நல்லது. வயிற்று வலி வந்தா ஓமமும் ஜீரகமும் வெடிக்க விட்டு தண்ணி ஊத்துங்க. தண்ணியில எல்லாம் குறைச்சோன்னு ஃபில்டர் பண்ணி குடிங்க. நைட்ல காஃப் அதிகமா ஆச்சுன்னா ஒத்தகம் கொடுங்க. மத்த நல்லா வறுத்துக்கோங்க. துணியில ஓமத்தை போட்டு ஒத்தகம் வைங்க. கோல்டு வந்துச்சுன்னா மஞ்சள்ல காமிங்க. அது கழுகுனோன்னு புகைய ஸ்மெல் பண்ணுங்க. வாமிட் வர மாதிரி இருந்துச்சுன்னா ஏலக்காவை பேன்ல வெடிக்க விட்டு தேன் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. கேஸ் ட்ரபிள் வந்துச்சுன்னா நெய்ல பூண்டு வச்சு சாப்பிடுங்க. என்னோட வீடியோவை பார்த்ததுக்காக நன்றி. ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.